பொதுவுடைமை கவிதைக்கு இன்று தலைமை வைத்துக் கொண்டிருக்கிற எங்கள் காப்பாற்றுடையாரை வழங்குகிறேன். கவிதைக்கு நான் பெறுகிறேன். உழைப்புக்கு கூலி வேறானது, உழைப்புக்கு கூலி வேறானது ஏனோ தெரியவில்லை. அது ஆளுக்கு ஆளு வேறு வேறானது, அது ஆளுக்கு ஆளு வேறு வேறானது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் கூலி வேறு வேறானது. தலைமுறைகள் கடந்தும் பொது உடைமை யாவற்றிலும் மணக்கவில்லை, யாவற்றிலும் மணக்கவில்லை. காரணம், எல்லா இடங்களிலும் பொது உடைமை இன்னும் கொஞ்சம் வளரவில்லை, இன்னும் கொஞ்சம் வளரவில்லை. உழைப்பே உயர்வு தரும், உழைப்பே உயர்வு தரும். உழைக்கிறார்கள், உயர்விலும் ஏற்ற இறக்கங்கள் இன்னும் இருக்கத்தான் செய்கிறது. உழைப்பே உயர்வு தரும், உழைக்கிறார்கள், உழைப்பிலும் ஏற்ற இறக்கங்கள் இன்னும் இருக்கத்தான் செய்கிறது. பொது உடைமை வெல்லும் என்ற போர் முரசு, பொது உடைமை வெல்லும் என்ற போர் முரசு எங்கோ புரிந்து கொண்டுதான் இருக்கிறது, எங்கோ புரிந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனாலும் அநேக காதுகளுக்கு அது இன்னும் கேட்கவே இல்லை, அநேக காதுகளுக்கு அது இன்னும் கேட்கவே இல்லை. பொது உடைமைவாதிகளை சுருக்கிவிட்டோம், பொது உடைமைவாதிகளை சுருக்கிவிட்டோம். சுயநலவாதிகளை பெருக்கிவிட்டோம், சுயநலவாதிகளை பெருக்கிவிட்டோம். உழைப்பின் உயர்வில் சமத்துவம் காணும் சாணக்கிய தத்துவத்தை, உழைப்பின் உயர்வில் சமத்துவம் காணும் சாணக்கிய தத்துவத்தை கொஞ்சம் இழந்துதான் விட்டோம், கொஞ்சம் இழந்துதான் விட்டோம். உழைப்பின் உயர்வில் சமத்துவத்தை அரசு பதவிகளில் வென்று விட்டோம், உழைப்பின் உயர்வில் சமத்துவத்தை அரசு பதவிகளில் வென்று விட்டோம். அதை இன்னும் கொஞ்சம் அநேக துறைகளில் கொட்டிவிட்டோம், அதை இன்னும் அநேக துறைகளில் அதையே நாம் கொட்டிவிட்டோம். ஊதிய உயர்வு கேட்டு போராட்டம், ஊதிய உயர்வு கேட்டு போராட்டம். ஊழியருக்குள்ளும் ஏற்றதாக்குகள், ஊழியருக்குள்ளும் ஏற்றதாக்குகள். ஒரே பதவியிலும் ஓடி ஓடி உழைக்கிறார்கள். ஊதிய உயர்வு இன்னும் ஏற்றதாக்குகளாய் இருக்கத்தான் செய்கிறது. உழைப்பின் உயர்வில் பொது உடைமையை உறக்கச் சொல்ல வலுவில்லை, உழைப்பின் உயர்வில் பொது உடைமை என உறக்கச் சொல்ல வலுவில்லை. உழைப்பை எல்லாம் முதலாளிகள் உறிஞ்சி எடுத்துக் கொண்டதால் எஞ்சிருக்கும் எச்சத்தால் என்ன செய்ய முடியும்? உழைப்பின் உயர்வை முதலாளிகள் உறிஞ்சி எடுத்துக் கொண்டதால் எஞ்சி இருக்கும் இந்த எச்சத்தால் என்ன செய்ய முடியும்? அடங்கி போக பெருங்கூட்டம் அமைதியாக நிற்கிறது, அடங்கி போக பெருங்கூட்டம் அமைதியாக நிற்கிறது. உரிமை கேட்டு ஒரு கூட்டம் இன்னும் உரத்த குரல் கொடுக்கிறது, உரிமை கேட்டு ஒரு கூட்டம் இன்னும் உரத்த குரல் கொடுக்கிறது. ஒற்றை குரல் மட்டும், ஒற்றை குரல் மற்றும் பொது உடைமையை ஓங்கி இங்கே ஒலிக்கிறது, ஓங்கி இங்கே ஒலிக்கிறது. காலை முதல் மாலை வரை கனத்த வேலை செய்கிறான், காலை முதல் மாலை வரை இங்கே கனத்த வேலை செய்கிறான். அவன் கண்ணீரை யாரும் துடைக்கவில்லை. உழைப்பால் உயர்வின் சமநிலை எந்த சாமானியனும் இன்னும் பெறவில்லை, உழைப்பால் உயர்வின் சமநிலையை எந்த சாமானியனும் இன்னும் பெறவில்லை. ஓடப்பராய் இருப்பவன் ஓடி ஓடி உழைக்கிறான், ஏன் மாடாய் கூட உழைக்கிறான். ஓடப்பராய் இருப்பவன் ஓடி ஓடி உழைக்கிறான், ஏன் மாடாய் கூட உழைக்கிறான். இன்னும் உழைப்பின் உயர்வு ஓட்டையாண்டியாகவே இருக்கிறான், அவன் உழைப்பின் உயர்வில் இன்னும் ஓட்டையாண்டியாகவே இருக்கிறான். உடையப்பராக இருப்பவன் உடையப்பவராக இவன் மாறியதில்லை, இவன் உடையும் உடலும் மாறியதும் இல்லை. உடையப்பராக இவன் மாறியதில்லை, இவன் உடையும் உடலும் ஏன் மாறியதில்லை? எப்படி சொல்வேன் உழைப்பின் சமநிலையை, எப்படி உழைப்பின் உயர்வின் சமநிலையை? கடைக்கோடி ஊழியன் கடினமாக உழைக்கிறான், கடுகளவு கூலிதான் அவனுக்கு கட்டாயம் வழங்குகிறார்கள். கடைக்கோடி ஊழியன் கடினமாக உழைக்கிறான், கடுகளவு கூலிதான் அவனுக்கு கட்டாயம் வழங்குகிறார்கள். உட்கார்ந்து இருக்கிறார்கள், யாரோ உழைப்பினில் தன் உடைமையும் வளர்க்கிறார்கள். எப்படி உழைப்பின் உயர்வில் சமநிலையை உயர்த்தி பிடிக்க முடியும்? இனி ஒரு விதி செய்வோம், இனி ஒரு விதி செய்வோம், இந்த நிலையையும் மாற்றிட உயர்ந்திடுவோம். காலம் நமக்கு கனிந்து வரணும், பொது உடைமை பூமி எங்கும் பூத்து வரணும், பொது உடைமை பூமி எங்கும் பூத்து வரணும். நன்றி.